நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமான் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய முதல்வர் வேட்பாளராக அன்புமணியை தவிர இன்னொரு வன்னியரை அவங்கள நிறுத்த சொல்லுங்க, நானே ஆதரவு தருவேன் அப்படின்றாரு. சீமான் அவர்களுக்கு நீங்கள் கேட்கும் கேள்விகள் என்ன? என்ன கேள்வி? சீமான் அவர்களே, ஏன் எங்களை பார்த்து உங்களுக்கு பயம்? அது என்ன ஜாதி பிரச்சனை இருக்கு உங்களுக்கு? ஏன் நாடார் சார்ந்த ஊடகங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய ஆதரவு கொடுக்குறாங்க, உங்க செய்தியில் பெருசு பெருசா போடுறாங்க, அவங்க தொலைக்காட்சியில் உங்களை பத்தி மிகப்பெரிய செய்தியா போட்டுட்டு இருக்காங்க? இந்த கேள்வி நீங்க பதில் சொல்லுங்க அப்படின்னு நான் கேட்கலாம், ஆனா நான் கேட்க மாட்டேன்.